ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம் குக்கிங் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுயம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், முதல்ல நான் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். ஒரு 50 கிராம் வெல்லம் போட்டுக்கிறேன். இப்போது ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 1/4 டம்ளருக்கு விட கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. நல்லா கிளறிக்கினே வரணும். வெல்லெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா பாகு பதத்துக்கு வரணும். பாகு பார்த்தோன்னா பாகு எடுக்கணும் மாதிரி இல்லை, ஒரே ஒரு சின்ன கம்மி பதம் அது வந்தால் போதும். கையை தொட்டு பார்த்தா அப்படியே கம்பி மாரி வருங்க, அதுதான் கரெக்டான பதம். இப்போ நான் ஒரு அரை முடி தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நல்லா கலரி விட்டுருவோம். நல்லா கிளறிக்கலாம். இப்போ நான் பைத்தம் பருப்பை நல்லா வேக வச்சுருக்கேன். அதை வெல்லத்தை கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா பருப்பு நல்லா அலற வெந்திருக்கணுங்க. அந்த மாதிரி வேக வச்சுட்டு இப்போ இந்த வெல்லத்திலே போட்டு நல்லா மசிச்சுக்கிட்டா அது சட்டுன்னு மசிந்துடும். பாருங்க, இதை கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டு நெய் ஊற்றணுங்க. பாருங்கள், உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், ஏலக்காய் போட்டிருக்கேன். ரொம்ப வாசனையாக வருதுங்க, ரொம்ப நல்ல வாசனை வருதுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு உருண்டை பிடிக்கிற சைஸுக்கு அது நல்லா வரணும். அந்த அளவுக்கு கலரி விட்டுக்கினே இருங்க. பாருங்கள், இதை இறக்க சொல்ல கொஞ்சம் நெய் விட்டு இறக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே இறக்கிட்டு நல்லா உருண்டை பிடிக்கிற சைஸ் வருதா பாருங்கள். கையில் நான் கொஞ்சம் நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கினேன். இந்த பூரணம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஒரு கப்பு மைதா மாவை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம உருட்டி வச்சோம் இல்லையா, அந்த வெல்லம் அந்த தேங்காய் பருப்புலாம் போட்டு நல்லா கிளறி வச்சோம்ல, அதை நல்லா உருண்டையாக பிடிச்சிக்கின்னு மைதா மாவில் நல்லா டிப் பண்ணி எண்ணெயில் போடணுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இந்த மாதிரி எண்ணெயில் போடணுங்க. ஒரு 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 5 நிமிஷம் தான், டக்குன்னு போட்டு எடுத்துக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது சட்டுன்னு ஆகிடுங்க, ரொம்ப நேரம்லாம் விடணும்னு அவசியம் இல்லை. மைதா மாவுனத்தில் சீக்கிரம் அது குக் ஆகிடும். நல்லா திருப்பி விட்டு இது பாருங்கள், இந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம். இது பாருங்கள், சுயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தான ஃபுட்டு. ரொம்ப டேஸ்ட்டான ரொம்ப சிம்பிளான சுயம் ரெடி.